சண்டே ஆஃப்டர்நூன் அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. காரில் ட்ராவல் பண்ணுறப்ப வர அந்த அன்கம்ஃபர்ட்னஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி தைலம் யூஸ் பண்ணிக்கிட்டேன். வீட்டுக்கு ரீச் ஆக ஒரு 4 o'clock மேலே ஆயிடுச்சு. அம்மா வீட்டில் மதியம் லஞ்ச் வந்து சிக்கன் குழம்பும் பிளெயின் புலாவும் செஞ்சுருந்தேன். ஸோ என் ஹஸ்பண்ட்க்கும் அது வந்து ஒரு பாக்ஸில் போட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அவர் வந்து எலெக்ஷனுக்காக ஊருக்கு போயிருந்தார். அவர் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு 6 o'clock மேலே ஆயிடுச்சு. வரும்போது ஊர்லேருந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் கொண்டு வந்திருந்தார். இந்த கருவேப்பிலெல்லாம் வீட்டில் இருக்க மரத்துலேருந்தே உடைச்சிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் வீட்டு பக்கத்தில் ஃப்ரெஷ்ஷாகவே இந்த மாதிரி மீன் கிடைக்கும், ஏரி மீன், அதுவுமே பொரிச்சே கொண்டு வந்திருந்தாங்க. லாஸ்ட் டைம் நாங்கள் போயிருந்த போது தேங்காயெல்லாம் தள்ளியிருந்தாங்க இல்லையா, அதில் முத்தின தேங்காயெல்லாம் நல்லா காய வச்சு எண்ணெய் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்திருந்த இந்த மீனை மறுபடியுமே வந்து நான் தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம சூடு பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நைட் டின்னருக்கு சிக்கன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை அண்ட் ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டாச்சு.